அமெரிக்காவுக்கு ஜூலை 4th இண்டிபெண்டன்ஸ் டே. ஸோ லாஸ்ட் ஜூலை 2 அண்ட் ஜூலை 4 பாஸ்டனில் ஃபயர் ஒர்க்ஸ் இருக்குதுன்னு கேள்விப்பட்டு நான் 2 நாளும் போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேங்க. ஸோ என்னோடய ஹஸ்பண்டை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி ஜூலை 2 ஃபயர் ஒர்க்ஸ்க்கு கூட்டிகிட்டு போனேன். அங்கே எங்களுக்கு முன்னாடி நிறைய க்ரௌட் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி நாமளும் முன்னாடி போய் ஒரு இடத்த பிடிச்சி வெயிட் பண்ணுவோன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. எல்லோரும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தாங்க. அதே மாதிரி தாங்க நானும் இருந்தேன். ஆனால் ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் ஆன உடனே என்னடா இதுக்கு நம்ம ஊர் தீபாவளிக்கே அழகாக இருக்கும் போலன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிடுச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வேறு கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ரொம்ப இதுக்காக நீ இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்த அப்படின்ற மாதிரி. இந்த அமெரிக்கன்ஸ் வேறு ஃபுல் சேர் அப் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க இந்த ஃபயர் ஒர்க்ஸ்க்கு. பட் உண்மையாக சொல்லப்போனால் போக போக கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க ஃபயர் ஒர்க்ஸு. லாஸ்ட் பிட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்களே பாருங்கள். இதெல்லாம் விட ஜூலை 4th ஃபயர் ஒர்க்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. செம்ம மேஜிக்கல் ஃபீல் அது. அதை நான் சுத்தமாக எக்ஸ்பெக்டே பண்ணலைங்க. அது எப்படி இருந்ததுன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க.